ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா யூபிஎஸ். இந்த யூபிஎஸ் வந்து பேக்கப் நிற்க மாட்டேங்குது. பவரில் போட்டால் ஒர்க் ஆகுது, டக்குன்னு பவர் ஆஃப் பண்ணிட்டா யூபிஎஸ் சேர்ந்து ஆஃப் ஆகுது. இதில் வந்து பேக்கப் வந்து நிற்க மாட்டேங்குது. இதில் என்ன ப்ராப்ளம்ன்றது இந்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம. இப்போ வந்து நம்ம இதில் வந்து பழைய பேட்டரியை கழட்டுவோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த மல்டிமீட்டரில் வந்து இது வோல்டேஜ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இதில் வோல்டேஜ் வந்து பார்த்தாச்சு 8.5 என்னமோ இருக்குது. பட் இது வந்து பேட்டரி கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இதுக்கு வந்து ஒரு நியூ பேட்டரி ஒன்று மாற்ற போகிறோம். அது எப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒயர் கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி இருக்குது. இந்த ஒயரை நம்ம ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிவிடுவோம். ஓகே, இது வந்து நியூ பேட்டரி. இது எக்ஸிட் பேட்டரி. இதே 12 வோல்டேஜ், இதே ஆம்பியர் தான் அது. இப்போ இதை வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக இதில் வந்து கனெக்ட் பண்ணோம், இல்லைனா வந்து போர்டு வந்து ஏதாச்சும் ஃபியூஸ் ஆகும். ஓகே, இந்த பேட்டரி வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து செக் பண்ணி பார்ப்போம். இது நம்ம செக் பண்ணோம், பட் இது வந்து ஏன் ஒர்க் ஆகலன்னு தெரில. இதில் வந்து பேக்கப் ஒர்க் ஆகலை. இந்த பேக்கப் ஏன் ஒர்க் ஆகலன்றது நம்ம பிசிபி கழட்டி பார்ப்போம். இந்த பிசிபி நம்ம கழட்டி செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா வந்து அவுட்புட்டில் வந்து ரிலே வந்து பேர்ன் ஆகிருக்கு. 2 இன்புட்டு 2 அவுட்புட் இருக்கும். இதில் வந்து அவுட்புட் ரிலேயில் வந்து ஒரு அவுட்புட் வந்து பேர்ன் ஆகிருக்கு. அது என்னென்னாலன்னு பார்த்தா ஓவர் வோல்டேஜ் வந்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் கூட இந்த மாதிரி பேர்ன் ஆகலாம். இதில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அவுட்புட் ரிலே வந்து 28 வோல்டேஜ். இதையே நம்ம 28 வோல்டேஜில் வந்து நம்ம வச்சுருக்கோம் ரிலே. அதை நம்ம மாற்றி பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்னு. வாங்க பார்ப்போம், அதை மாற்றி பார்ப்போம். இப்போது அந்த ரிலேயை வந்து நம்ம மாற்றிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஃபேனல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு யூபிஎஸ் உள்ள அந்த பேட்டரியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அவுட்புட்டை வந்து செக் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்னு. இப்போது நம்ம அவுட்புட்டு செக் பண்ணி பார்த்தோம். இப்போ கரெக்டாக ஒர்க் ஆகுது, பேக்கப்பும் கரெக்டாக நிற்குது. இப்போ இந்த ரிலேயில் வந்து பேட்டரியும் ப்ராப்ளம் இருந்துச்சு, பட் வந்து இதில் வந்து நமக்கு ரிலேவும் வந்து பேர்ன் ஆகிருந்துச்சு. இது நம்ம 2 ப்ராப்ளம் நம்ம சரி பண்ணிட்டோம். இது போல் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸு அந்த மாதிரி யூபிஎஸ் சம்மந்தமானது எந்த ஒரு டிவைஸு எது இருந்தாலும் நான் இந்த யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் நாங்கள் டுட்டோரியல் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கணும் இதை பார்த்து அப்படின்றதுக்காக தான். பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முயற்சி செய்வோம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.